நெக்ஸ்ட் நாம் வந்து ஃப்ளாஷ் கார்ட்ஸ் பாருங்கள். ஃப்ளாஷ் கார்ட்ஸில் நம்ம லெட்டர்ஸ் தனித்தனியாக வச்சுருக்கோம். இண்டிவிஜுவல் லெட்டர்ஸ் பாருங்கள். டி, ஜி, ஜே, சி, பி, ஆர், ஒய், ஏ, டி, பி, டி, வி, எம், சி எல்லாமே வச்சுருக்குமா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து 2 லெட்டர் வேர்டை வச்சுருக்கோம் பாருங்கள். ஏஎன், ஏடி, ஏஜி, ஏபி, ஏஎம், ஏஎன் இது போல் நம்ம வந்து வச்சுருக்கோம். 2 லெட்டர் வேர்டாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அட் ஏடி குரூப்பில் நாம் வந்து முதல்ல வந்து என்ன பண்ண போகிறோம், கார்டை ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு புதிய வேர்டை உருவாக்க போகிறோம். ஏடி அப்படின்ற ஒரு கார்டை எடுக்கணும். யார் வந்து எடுப்பா? ஒருத்தவங்க வாங்க. ஏடி எடு. ஏடி பெரிய கார்டு எடு. ஏடி எடுத்தாச்சா? அங்கே போய் நில்லுங்க. ஏடி எடுத்தாச்சு. இப்போ ஏடியோட நம்ம சிஏடி கேட் யார் எடுப்பா? ஒருத்தோ உட்கார் பக்கத்தில் நில்லுங்க. சிஏடி சொல்லு. கேட். அடுத்தது எம்ஏடி மே, நீ நில்லுங்க. எம் எடுங்க. அடுத்தது நெக்ஸ்ட் எம். சி வந்து நில்லுங்க. எம்ஏடி சொல்லுப்பா. எம்ஏடி மேட். நெக்ஸ்ட் அப்படியே நில்லுங்க. அடுத்தது ஆர்ஏடி. ஆர் யார் எடுப்பா? ஆர் பாருங்க, யார் எடுப்பா? ஆர்ஏடி ரேட். சொல்லுங்க. இப்போ நீங்கள் 3 பேர் சொல்லுங்க. சிஏடி கேட், எம்ஏடி மேட், ஆர்ஏடி ரேட். ஆர்ஏடி ரேட். வாங்க இப்படி வந்து இந்த பக்கம் வந்து நில்லுங்க. எல்லாருக்கும் தெரியுற மாதிரி பாருங்க. எல்லாரும் பாருங்க. எல்லாருக்கும் தெரியுதா பாருங்க. சொல்லுங்க. சிஏடி கேட், எம்ஏடி மேட், ஆர்ஏடி ரேட். வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கீழே வச்சிருங்க. இப்போ கார்டை கீழே வச்சிருங்க. நெக்ஸ்ட் அடுத்தது ஏஜி. யார் எடுக்கிறது? ஏஜி. பாப்பா மயூரி எடுங்க. ஏஜி எடுங்க பார்ப்போம். ஏஜி. வெரி குட். இங்கே வந்து நில்லுங்க. அங்கே நில்லுங்க. ஏஜியோட இப்போ நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆர்ஏஜி. ஆர் வாங்க. ஆர் எடுங்க. ஆர். அடுத்தது பி. நீ எடுமா. பி அப்படி தான் பிடிப்பாங்களா? தலைக்கீழே பேக். அடுத்தது டி யார் எடுப்பா? ஆமாம். டி எடு. டி. வெரி குட். பக்கத்தில் நில்லுங்க. இப்போ பாருங்க, ஒவ்வொருத்தராக சொல்லுமா. ஆர்ஏஜி கிட்ட வைங்க. ஆர்ஏஜி ரேக். நெக்ஸ்ட் பிஏஜி பேக். நெக்ஸ்ட் டிஏஜி டேக். ரைட். இந்த பக்கம் வந்து நில்லுங்க. எல்லாருக்கும் தெரியுற மாதிரி மீண்டும் இந்த பக்கம் இங்கே வந்து நில்லுங்க. இப்போ காட்டுங்க. ஆர்ஏஜி ரேக். பின்னாடி போயிடுமா? நீ பின்னாடி போயிடுங்க. பேக். பிஏஜி பேக். பின்னாடி போயிடுமா? அடுத்தது டிஏஜி டேக். ஓகேவா? எல்லாம் கிளாப் பண்ணுங்க. வச்சிருங்க. எங்கெங்க எடுத்தீங்களோ அங்கங்கே வச்சிருங்க அதை. நெக்ஸ்ட் ஏஎம். இவன் ஹரி. ஏஎம் இங்கே இருக்கு. ஏஎம் பெரிய கார்டை எடுங்க. பெரிய கார்டு எங்கே இருக்கு? ஏஎம் சின்னது தான் இருக்கா? பெருசு இல்லையா? அதோ இருக்கே பெருசு. பெருசு ஏஎம். சரி, எழுத்து பெருசாக தெரியும் தான். ஏஎம். இங்கே வந்து ஒவ்வொருத்தராக வந்து சேர்க்கணும்ப்பா. இங்கே வா. நீ வந்து ஜே எடு. ஜே. அடுத்தது ஒய். யார் எடுக்கிறது? ஒய் எடுங்க. வந்தவங்களே வரக்கூடாது. ஒய். அடுத்தது டி. எடு. டி அது பி. அது டி எங்கே இருக்கு பாரு.
தோருக்கு பாரு டி. டி பக்கத்தில் நில்லுங்க. இப்போ காட்டு தம்பி. ஏஎம் காட்டு அழகா. ஜேஏஎம் இந்த பக்கம் வந்து நில்லு. ஜேஏஎம் சொல்லுங்க. ஜேஏஎம் ஜாம். நெக்ஸ்ட் அடுத்தது ஒய்ஏஎம் யாம் சொல்லுங்க. ஒய்ஏஎம் யாம் மறைக்கக்கூடாது எழுத்த. ஹரி மறைக்கக்கூடாது. ஒய்ஏஎம் யாம். நெக்ஸ்ட் டிஏஎம் டேம். நெக்ஸ்ட் 3 பேர் இந்த பக்கம் வாங்க. அங்கே போய் நின்று காட்டுங்க. திருப்பி எல்லாரும் பாருங்க. இப்போ நீ போய் காட்டுங்க. ஒய்ஏஎம் எப்படி காட்டணும்? ஒய்ஏஎம் ஒய் எங்கே இருக்கு? அந்த அளவுக்கு போய் காட்டணும்ல. தலைக்கீழே காட்டுறீங்களே. ஒய்ஏஎம் யாம். நெக்ஸ்ட் அங்கே அடுத்தது டிஏஎம் டேம். அடுத்தது ஜேஏஎம் ஜாம். ஜேஏஎம் ஜாம். வெரி குட். எல்லாம் கை தட்டுங்க. அது எங்கே வைக்கணும் தம்பி? அது எங்கே எடுத்து அங்கே வைக்கணும்ல. அடுத்தது ஏஎன் வாங்க. நீங்கள் வாங்க. ஏஎன் எடு ஒருத்தவங்க. ஏஎன் வாங்க. ஏஎன்னுக்கு மிக்ஸ் த லெட்டர்ஸ் வாங்க. பி எடுங்க வாங்க. 3 பேர் வாங்க. பி வி எம் பி பி வி வி எம் எம் அதுதான் பி. இங்கே கொண்டு வாங்க. அதுதான் பி. பி வி எம் எம் பிவிஎம். ஓகேங்களா? இப்போ நம்ம செய்யலாமா? ஜாயின் பண்ணலாமா லெட்டர்ஸை? பாருங்க. பிஏஎன் எந்த பக்கம் வரணும்? பி பிஏஎன் சொல்லுங்க. ஸ்பெல்லிங் சொல்லுங்க. பேன். நெக்ஸ்ட் விஏஎன் என்னது? வேன். விஏஎன் வேன். அடுத்தது எம்ஏஎன் நல்லா சேர்த்து சொல்லுங்க. எம்ஏஎன் மேன். எம்ஏஎன் மேன். இந்த பக்கம் வந்து இல்லைங்க. திருப்பி அழகாக 3 பேர் வரிசையாக வந்து சொல்லுங்க பார்ப்போம். வாங்க. கார்டு எடுத்துகிட்டு போகணும். சொல்லுங்க. பி முதல்ல எதை சொன்னோம்? எம்ஏஎன் சேர்த்து வைங்க. நல்லா இங்கே பாருங்க. எல்லாரும் பாருங்க. எம்ஏஎன் மேன். நெக்ஸ்ட் பிஏஎன் என்ன? பிஏஎன் என்னது? பேன். அடுத்தது நெக்ஸ்ட் விஏஎன் வாங்க. நெக்ஸ்ட் எல்லாம் கை தட்டுங்க அவனுக்கு. வெரி குட் வெரி குட் பாய்ஸ். நெக்ஸ்ட் ஏபி யார் எடுக்கணும்? நீங்கள் வாங்க. நீங்கள் வாங்க. நீங்கள் எடுத்துக்கம்மா. எடுக்கல வாங்க. ஏபி எடுங்க. எடுத்துட்டீங்களா? நீங்கள் வாங்கப்பா வாங்க. ஏபி எடுங்க. இப்போ எடுங்க. இன்னொரு முறை எடுக்கலாம்ல. ஏபி பெரிய பெரிய கார்டு எடுக்கணும். ஏபி. நெக்ஸ்ட் லெட்டர்ஸ் வந்து டி டி டோருக்கு பெருசு இருக்க. டி டி எம் எல் எல் அதுதான் எல். அதுதான் எல். எடு. இப்ப சொல்லாமா? டிஏபி டேப். நெக்ஸ்ட் எங்க நிக்கணும்? எங்க நிக்கணும்? எம்ஏபி மேப். நெக்ஸ்ட் எல்ஏபி லேப். எல்ஏபி லேப். வாங்க திருப்பி இந்த பக்கம் வந்து நின்று சொல்லுங்க. எல்லாரும் பார்க்குற மாதிரி அழகாக வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து நிற்கணும்.
ஒவ்வொருத்தராக வந்து சொல்லணும் பாருங்க. சொல்லுங்க பார்ப்போம். இப்போ யார் முதல்ல? டிஏபி டேப். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேப். இப்போ நம்ம இதில் என்னென்ன படிச்சோம்? நம்ம ஒவ்வொரு இதுலையும் நம்ம வேர்டு வந்து ஏடி, அதில் வந்து ஃபாலோயிங் லெட்டர்ஸ் வந்து நம்ம என்ன குரூப்பாக என்ன பண்ணணும் நம்ம படித்து பார்த்தோம். ஜாயின் பண்ணி படிச்சோமா? சிங்கிள் லெட்டர்ஸ், அதாவது என்ன பண்ணணும் நம்ம ஃப்ளாஷ் கார்ட்ஸை பயன்படுத்தி நம்ம லெட்டர்ஸ் சிங்கிள் லெட்டர்ஸை 2 லெட்டரோட இணைச்சு பண்ணணும். இணைத்து படிச்சோமா? புரிஞ்சுதா உங்களுக்கு? மீண்டும் ஒரு முறை படிக்கலாமா? சரி, ஓகே. இந்த பாடம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?